டேய், என்னடா பண்ணுறீங்க எல்லாம்? மழை காலத்தில் ஒன்றும் சேமிச்சு வைக்க வேண்டியது தான். அதுக்காக என் கீபோர்ட் இல்லையா? அடே உங்கள் அக்கரமத்துக்கு ஒரு அளவில்லா போயிடுச்சு. இதில் என்னடா இருக்குது? இதை போய் சாப்பிட்டு வைக்கிறீங்க. என் கீபோர்டு நோண்டி நொங்க எடுத்துகிட்டு வைங்க போல. தெரியாமல் ரோண்டு பூஸ்ட்டு கொட்டிட்டான்ல, அதுக்காக இப்படியா? ஒரு வாரம் கழித்து வந்து என்ன? அடே, எங்கே ஓடுற? ஃபுட்டு எதில் இருந்தாலும் எடுத்துருவியா? க்ளீன் பண்ணு. நானும் பவுடர்லாம் போட்டு க்ளீன் பண்ணி பார்த்தா ஒன்றும் போகிற மாதிரி தெரில. சீக்கிரமாக க்ளீன் பண்ணி விடுங்க என் கீபோர்டை. எங்கே மீதி பேரை காணோம்? ஃபாஸ்ட்டாக நடக்கட்டும் ப்ராசஸ்ஸு.